இந்த IMILAB ஸ்மார்ட் ஒயர்லெஸ் டோர்பெல் பல சிறப்பான ஃபீச்சரை கொண்டிருக்கு. இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதுக்காக கொடுத்துருக்கிற IMILAB ஹோம் ஆப்பை உங்கள் மொபைலில் ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணிட்டா போதும். இதில் இருக்கிற 4 மெகா பிக்சல் HD கேமரா மூலியமாக பெல் அடித்தவங்கள ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் அண்ட் அவங்க கூட பேசிக்கவும் முடியும். இதில் 150 டிகிரி வைட் ஃபீல்ட் ஆஃப் வியூ இருக்குது. ஸோ உங்கள் வீட்டு முன்னாடி நடக்கிற விஷயத்தை மானிட்டர் பண்ண முடியும். இதோட 5200 mAh பவர் பேட்டரி இது 6 months வரை ஒர்க் பண்ண வைக்குது. இந்த டிவைஸில் அட்வான்ஸ்டு PIR சென்சார் அண்ட் பில்டின் AI டெக்னாலஜி இருக்குது. ஸோ இது ஈஸியாக ஹியூமன் அண்ட் இன்ட்ரூடரை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுது. உங்கள் வீட்டில் யாராவது திருட வந்தாங்கன்னா இதோட அலார்ம் சிஸ்டமை ஆக்டிவேட் பண்ணி அவங்கள ஓட வச்சிடலாம். உங்கள் செக்யூரிட்டிக்கு ஹெல்ப் பண்ணுற இந்த டிவைஸோட ப்ரைஸ் $79, இந்தியா ப்ரைஸில் 6500 rupees.